டேய் உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்காடா? இதுக்கும் இந்த மனுஷனுக்கு என்னடா சம்மந்தம்? அண்ட் காய்ஸ் முதல்ல இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணிடாதீங்க வீடியோ. கடைசியில் ஒன்று இருக்குது. ஸோ தோனி இருக்காருல தலை, இவரை வந்துட்டு இந்த விஷயத்தில் சேர்க்குறீங்க என்னன்னா, என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, சரி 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 வகுந்து விடுவேன், சரிங்க சரி எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன். இப்படி தான் ஒரு மைண்ட் செட் இருந்திருக்கும். என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, டிசிக்கும் சிஎஸ்கேக்கும் நடந்த மேட்ச்சில் எல்லா இவர் கிறிஸ்டன் ஸ்டப்ஸ் வந்திருக்கு. இது வந்துட்டு க்ளவுஸ் கேட்டிருக்காரு. ஐசிசி ரூல்ஸ் படி மேட்ச் நடக்கும்போது அந்த ஓவர் நடுவில் க்ளவுஸை மாற்றக்கூடாது. ஸோ அதனால் வந்துட்டு அவர் கேட்கவும் இவர் நிதிஷ் ராணா கொண்டு போய் கொடுக்க அம்பையர் தடுத்துருக்க. ஃபோர்த் அம்பையர்கிட்ட நிதிஷ் ராணா சண்டை போட்டிருக்காரு. அதனால் நிதிஷ் ராணாவுக்கு இது போட்டிருக்காங்க 25% ஃபைனு. அவர் அதுக்கு எதுக்கு ஃபைன் போட்டாங்கன்னா, அவர் வந்துட்டு பேடோ சூஸ் பண்ணியிருக்காருன்னு அவரே ஒத்துக்கிட்டாரு. அண்ட் மறக்காமல் ஜெய்தேவ் கிரிக்கெட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. ஏதோ லாஸ்ட்டில் ஸ்கிப் பண்ணிடாத ஒரு டிஸ்ட் இருக்குன்னு இல்லை, நம்ம அம்பானி பரம்பரை இருக்காங்களா அவங்களுக்கு மட்டும் அலோட் பண்ணியிருக்காங்க. அடுத்த வெளியில் அவங்கள வர இருங்க.